all take our scripture to Exodus chapter 19:9-19. யாத்ராகமும் 19வது அதிகாரம் 9-19 வசனங்களை வாசிப்போம். யாத்ராகமும் 19வது அதிகாரம் 9வது வசனத்தில். When I say God is good, you should say all the time. Okay? God is good. All the time. God is sweet. All the time. அதுக்கு all the time தா. God is good. All the time. God is sweet. All the time. God is faithful. All the time. Amen. God was very sweet to me all this week, and he was trying to speak to me, and that is what I am going to speak to you today. ஆண்டவர் இந்த title of my message is God speaks. Hallelujah. ஆண்டவர் இந்த வாரம் முழுவதும் ரொம்ப ஒரு இனிமையானவராக என்னோடு கூட இருந்து என்னோடு பேசினார். இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு கர்த்தர் பேசுகிறவர். Exodus chapter 19 19வது அதிகாரம் 9-19 9வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரை. Only then you will understand how serious God is speaking. He is ready to meet you. So please read the scripture with understanding and in spirit. இந்த வசனத்தை வாசிக்கும் போது நீங்க ஆவியில நிறைந்தவர்களாக இந்த வசனத்தை வாசிக்கும்படிக்கு நான் சொல்லுகிறேன். ஏன்னா ஆவியில நிரம்பி வாசிக்காதபடிக்கு இதை நாங்க பார்த்தோம்னா அது நம்மளுக்கு புரியாது. அதனால ஆவியில நிரம்பி கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்றதை புரிந்து கொள்வோம். ஆண்டவரே, இவர்களுடைய கண்களை நீர் திறந்து உம்முடைய வார்த்தையில் இருக்கிற வெளிச்சத்தை காணவர்களுக்கு உதவி செய்யும். நீர் என்ன பேச விரும்புகிறீர் என்று அவர்கள் புரிந்து கொள்ளத்தக்கத இருதயத்தின் மன கண்களை திறந்து கொடுக்கும். May God open your eyes. கர்த்தர் உம்முடைய கண்களை திறந்தருவார். The Lord said to Moses, I am going to come to you. In just put your name, okay? Put your name when you are reading. வாசிக்கும் போது மோசேயினுடைய பேர் வருகிற இடத்துல உங்களுடைய பேரை வச்சுக்கோங்க. Just like for example, the Lord said to Jesse, so likewise you put your name there. அப்ப மோசேயோடு பேசினான்னு சொல்லும்போது அந்த மோசேயினுடைய பேர் வரும்போது உங்க பேரை சேர்த்துக்கோங்க. The Lord said to Moses, I am going to come to you in a dense cloud so that the people will hear me speaking with you and will always put their trust in you. Then Moses told the Lord what the people had said, and the Lord said to Moses, go to the people and consecrate them today and tomorrow, have them wash their clothes and be ready by the third day, because on that day the Lord will come down on Mount Sinai in the sight of all the people. Put limits, boundary, yeah? Put boundary, put limits for the people around the mountain, and tell them, be careful that you do not go up to the mountain or touch the foot of it. Whoever touches the mountain shall surely be put to death. He shall surely be stoned or shot with arrows. Not a hand is to be laid on him, whether man or animal. Nobody is permitted to live. Only when the ram's horn sounds a long blast may they go up to the mountain. After Moses had gone down the mountain to the people, he consecrated them and they washed their clothes. They did as Moses and God said. Then he said to the people, prepare yourselves for the third day. Abstain from sexual relations. On the morning of the third day, there was thunder and lightning with a thick cloud over the mountain and a very loud trumpet blast. Everyone in the camp trembled. Then Moses led the people out of the camp to meet with God, and they stood at the foot of the mountain, Mount Sinai,
was covered with smoke because the Lord descended on it in fire. The smoke billowed up from it like smoke from a furnace. The whole mountain trembled violently, and the sound of the trumpet grew louder and louder and louder and louder and louder and louder. Then Moses spoke, and the voice of God answered him. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உன்னோடே பேசும்போது ஜனங்கள் கேட்டு உன்னை என்றைக்கும் விசுவாசிக்கும்படி நான் கார்மேகத்தில் உன்னிடத்திற்கு வருவேன் என்றார். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தருக்கு சொன்னான். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து. அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள். மூன்றாம் நாளில் கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாய் சீனாய் மலையின் மேல் இறங்குவார். ஜனங்களுக்கு சுற்றிலும் நீ ஒரு எல்லை குறித்து அவர்கள் மலையில் ஏறாதபடிக்கும் அதன் அடிவாரத்தை தொடாதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று அவர்களுக்கு சொல். மலையை தொடுகிறவன் எவனும் நிச்சயமாகவே கொல்லப்படுவான். ஒரு கையும் அதை தொடலாகாது. தொட்டால் நிச்சயமாக கல்லறியுண்டு அல்லது ஊடுருவ எய்யுண்டு சாக வேண்டும். மிருகமானாலும் சரி மனிதனானாலும் சரி உயிரோடே வைக்கப்படலாகாது. எக்காலம் நெடுந்துணியாய் துணிக்கையில் அவர்கள் மலையின் அடிவாரத்தில் வரக்கடவர்கள் என்றார். மோசே மலையிலிருந்து இறங்கி ஜனங்களிடத்தில் வந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்தார்கள். அவன் ஜனங்களை நோக்கி, மூன்றாம் நாளுக்கு ஆயத்தப்பட்டிருங்கள், மனைவியினிடத்தில் சேராதிருங்கள் என்றான். மூன்றாம் நாள் விடியற்காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார் மேகமும் மகா பலத்த எக்கால சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்திலிருந்து ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள். அப்பொழுது ஜனங்கள் தேவனுக்கு எதிர்கொண்டு போக மோசே அவர்களை பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணினான். அவர்கள் மலையின் அடிவாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகை போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் துணித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமணி கொடுத்தார். இந்த வசனத்தில் உங்களுக்கு என்ன தெரிகிறது? மோசே ஆண்டவரோடு போய் பேசும்போது ஆண்டவர் மறுபடியும் மோசேயோடு பேசுகிறார். நாங்க எல்லாரும் இன்னைக்கு சபைக்கு வரும்போது ஆராதனை வேளையில ஆண்டவரோடு நாங்க பேசணும், ஆண்டவரே என்னோடு பேசுங்கன்னு சொல்லி கேட்டோம். ஆண்டவருடைய பிரசன் எங்க மத்தியில வந்தது தானே, எங்களோட பேசினார் தானே. ஆண்டவர் உங்கள்கிட்ட சொன்னார்னா நான் உன்னோடு பேசுவேன் அப்படின்னு சொன்னார்னா அவர் நிச்சயமாக பேசுகிற ஒரு தேவன். The Bible says, just write it. The Bible says in, I have a very small, let me quickly finish it. Bible says in Psalm chapter 50, verse 15. சங்கீதம் 50வது அதிகாரம் 15வது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. Call unto me in the day of trouble, I will deliver thee. அப்பொழுது என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் 50:15 சொல்லுகிறது. எரேமியா 33வது அதிகாரம் 3வது வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். I come back to those scriptures later. Today I want to say our God is a living God. He speaks when we call upon his name. நாங்க சேவிக்கிற எங்களுடைய தேவன் அவர் ஜீவனுள்ள தேவன். நாங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் மறுபடியும் எங்களோடு பேசுகிறார். Anybody can call him.
வேதம் சொல்லுகிறது யார் வேணாலும் அவரை நோக்கி கூப்பிடலாம். There is no age limit. அதுக்கான ஒரு வயசு கிடையாது. Moses called, God answered. மோசே கூப்பிட்டார், ஆண்டவர் மோசேயோட மறுபடியும் பேசினார். God spoke to little Samuel. சாமுவேல் என்கிற ஒரு சிறுவனோடு கர்த்தர் பேசினார். God spoke to Noah. நோவா என்கிற ஒரு மனுஷனோடு கர்த்தர் பேசினார். God spoke to David when he was young. ஒரு இளம் வாலிபனாக இருக்கும்போது தாவீதோடு கர்த்தர் பேசினார்னு பார்க்கிறோம். God spoke to Joseph when he was 17 years old. 17 வயசாக இருந்த யோசேப்போடு கர்த்தர் பேசினார். God spoke to Abraham when he was 75 years old. 75வது வயதில் ஆபிரகாமோடு கர்த்தர் பேசினார். God never distincts people. He speaks to all age group people. Don't think he will speak only to pastor. He will speak only to holy people. He will speak only with people who do ministry. No. God is a God who loves everyone equally, whose heart is full of compassion. He will speak with me. He will speak to anyone who calls upon his name. கர்த்தர் ஆண்டவர் கர்த்தர் யாரோடு பேசுகிறது என்றதை குறித்து ஆண்டவர் வந்து இவங்க அவங்கள்ட்ட தான் பேசுகிறது அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர் தன்னை நோக்கி கூப்பிட யாவரோடையும் கர்த்தர் பேசுகிறார் என்று வேதம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தர் எங்களோடு பேசுகிறதற்கு நிறைய விதங்கள் உண்டு. நிறைய தடவை ஆண்டவர் எங்களோடு பேசியிருக்கிறார் இல்ல பேச முயற்சி செஞ்சிருக்கிறார், எங்களுக்கு தான் புரிகிறது கிடையாது. அப்ப ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வெவ்வேறு விதங்கள் என்ன யாராவது என்று சொல்லுங்க பாப்போம். ஆண்டவர் எங்களோடு பேசுகிற ஒரு முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த தேவனுடைய வேதம், அவருடைய வசனம். நாங்க எல்லாருமாக வெவ்வேறு விதமான இடங்களில விதங்களில நாங்க பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சின்ன பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள், கார் ப்ராப்ளம், வர்க் ப்ராப்ளம், வேலை இடத்துல பிரச்சனை, கார்ல பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம், மேனேஜர்ஸ் ப்ராப்ளம், மேனேஜர்ஸோட பிரச்சனை, நண்பர்களோட பிரச்சனை, வெளிய பிரச்சனை, வீட்டுக்குள்ள பிரச்சனை. But for everything we always carry all these problems alone. We struggle alone. We get stressed out alone. Sometimes it becomes too much. You know what? There is a God. When you call, he will answer. Why do you stress yourself? Why do you trouble yourself? நினைச்சு கவலைப்பட்டு we lose our health. We lose our health. But today God is telling, my child, why do you worry? Why do you struggle within yourself? I have an answer for everything that you are going through. Very specific. Whatever you are going through, I have specific answers. இந்த எல்லா பிரச்சனைகளும் எங்களுக்குள்ளேயே நாங்கள் வைத்துக்கொண்டு அதை குறித்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னன்னா, அந்த பிரச்சனைகளை நீயே தனியே வைத்து உனக்குள்ள ஏன் ஒரு போராட்டம் ஒன்று உனக்குள்ள இருக்கிறது, என்னோடு வந்து அதை பகிர்ந்து கொள்ளு, என்னோடு வந்து அதை குறித்து பேசணும்னு சொல்லி ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்றாரு. சின்ன பிரச்சனையாக இருக்கட்டும், பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், ஆனா கர்த்தர் இடத்துல நாங்க போகும்போது
அவர்கிட்ட நாங்கள் பேசும்போது ஆண்டவரே என்னோட பேசுங்கன்னு நீங்கள் கேட்கும் போது தான் கர்த்தர் உங்களோட பேச ஆரம்பிக்கிறார். When God speaks to you, it's not when you take hold of the situation and you are wrestling with it and you are trying to deal the problem by yourself, but when you put your hands up and you say, Lord, I give up, I don't have a way, I need you to speak, I need you to help me, then God will step in to speak to you. If you pray specifically, He will speak specifically. நீங்க ஜெபிக்கும் போது குறிப்பான காரியங்களுக்கு குறிப்பாக ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்துக்கு குறிப்பாக அவரும் பேசுவார். Consecrate yourself, wash yourself, get ready, get prepared. I am going to meet you and speak to you. அப்ப நாங்க வாசிக்கிற இந்த வசனம் ஆண்டவர் வந்து மோசேயோடு பேசுகிறார். எதற்கனா மோசே குறிப்பாக கேட்கிற இந்த ஜனங்களை நடத்தும்படிக்கு என்னிடத்துல நீர் சொன்னீர், நான் என்ன செய்வது என்று சொல்லும் போது ஆண்டவர் மோசேக்கு சொல்லுவார், இந்த ஜனங்களை நீ பரிசுத்தப்படுத்த, இன்றைக்கு நீ உன்னை பரிசுத்தமாக்கிக்கொள், நாளைக்கு நான் அற்புதம் செய்வேன் ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். ஒரு சின்ன பிரச்சனைக்குள்ள நான் போய் கொண்டிருந்தேன், அப்ப அது குறித்து நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்து நான் சொன்ன, ஆண்டவரே நீங்க என்னோட பேசுங்க, எனக்கு இத குறித்து பேசுங்கன்னு சொல்லி நான் ஜெபித்திருந்தேன். October 1st I said I am going to go on a fast, not every day but I am going to go on a fast, I am going to pray specifically for that problem, speak to me. அப்ப நான் ஆண்டவரிடத்துல சொன்னே, ஆண்டவரே நான் வந்து ஒரு உபவாசத்துக்குள்ள போக போறேன், அக்டோபர் 1st நான் அந்த காரியத்துக்காக நான் குறிப்பாக நான் ஜெபிக்க போகிறேன். அப்போ அக்டோபர் 1st நான் வந்து உபவாசத்தோடு கர்த்தரிடத்தில் அந்த காரியத்தை குறித்து நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். Never read that scripture before, but what I was praying, exactly I found that answer in my Bible. I put the date, I wrote it. So if you pray specifically for certain problem, தெளிவாக பேசினார். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்திருந்தது, அப்போ அது சில காரியங்களை குறித்து சொன்னாங்க, நான் சொன்னேன் கவலைப்படாதீங்க, நான் அதுக்காக நான் ஜோம் பண்ணுறேன். சங்கீதம் 50:15 தேவனுடைய வசனம் சொல்லுகிற மாதிரி, ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னிருந்தாரு. அப்ப நான் அந்த பிரச்சனைக்காக அந்த காரியத்துக்காக தேவனை நோக்கி இந்த வசனம் சொல்லுகிற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்ச, ஆண்டவரே நான் உங்களை நோக்கி கூப்பிடுறேன், எனக்கு விடுதலை கொடுங்க, அந்த காரியத்துல இருந்து பேசுங்க. I found out that whatever
whatever the issue was, God solved it very beautifully. We never imagined the escape route how God can help. Hallelujah! You pray specifically. God will speak specifically. Hallelujah! எரேமியா 33:3 சொல்லுகிற மாதிரி நான் அன்றைக்கு நான் ஜோமன ஆரம்பித்தேன், ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். அப்போ அந்த வசனம் சொல்லுகிறது மாதிரி நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் அறிவிப்பேன். அந்த வசனம் சொன்ன மாதிரி அதை எப்படி செய்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதுக்கான வழிகள் புரியலை. ஆனால் கர்த்தருக்கு யாரை பிடிக்கணும், யார்கிட்ட பேசணும், எந்த மேனேஜர்கிட்ட போகணும், எங்கே பேசணும், எந்த ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவருக்கு எல்லாம் காண்பிப்பார். வேதம் அழகாக சொல்லுகிறது, அவர் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள எப்படி நான் போறது எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். உனக்கு ஒருவேளை தெரியாம இருக்கலாம், கர்த்தருக்கு அதை எப்படி செய்யணும்னு தெரியும். உங்க பிள்ளைகளுக்கு எப்படி சில காரியத்தை சொல்லி கொடுக்கிறது, கற்றுக் கொடுக்கணும், உங்களுக்கு ஒருவேளை தெரியாம இருக்கலாம், கர்த்தருக்கு தெரியும் எப்படி உங்க பிள்ளைகளை போதிக்கணும்னு. உங்களுக்கு ஒருவேளை வழிகள் இல்லாதபடிக்கு இருக்கலாம், எப்படி சபைக்குள்ள ஜனங்களை கொண்டு வர்றது, எப்படி ஆத்மாவை சபைக்கு கொண்டு வரணும். கர்த்தருக்கு 1000 வழிகள் இருக்கு, ஆண்டருக்கு தெரியும் எப்படி கொண்டு வரணும்னு. You don't know, but he is going to show you great and mighty things that you don't know, but God knows. இந்த கேஸை நான் எப்படி வின் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் வசனம் சொல்கிறது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியங்களை கர்த்தர் உனக்கு காண்பிப்பார் என்று. I don't know how to clear this debt. I don't know how to set right my credit scoring. You don't know, but God knows. He has escape routes. He has ways how to set all your credit scoring under control. உங்க கடனை எப்படி அடைப்பதுன்னு எனக்கு தெரியல, என்னோட கிரெடிட் ஸ்கோர் எல்லாம் பாலா போயிடுச்சு, அதை எப்படி சரி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு வழிகள் இல்லாத போதிலும் கர்த்தருக்கு 1000 வழிகள் என்று உனக்கு உதவி செய்வதற்கு. Today you call and he will speak. இன்றைக்கு வசனம் சொல்லுகிற மாதிரி தேவனை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களோடு பேசுவார். வேதம் சொல்லல நீ ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் கூப்பிடு ஆண்டவர் பதில் சொல்லுவார், அப்படி சொல்லல. ஜெபம் பண்ணல நான் உன் பேச்சு கேட்க மாட்டேன் அப்படி சொல்றாரா? God does not say. அப்புறம் என்ன கூப்பிடுன்னு சொல்றாரா? என்ன நோக்கி கூப்பிடு. நீ எந்த நிலமையில இருக்கலாம், எந்த நிலமையில இருக்கலாம், அவரை நோக்கி கூப்பிடுறது தான் தாமதம். கர்த்தர் உன்னோடு பேசுகிற தேவனாக இருக்கிறார். உனக்கு தெரியாத வழிகள், உனக்கு தெரியாத ஐயோ வேலை எங்கேயுமே இல்லையே, உனக்கு தான் தெரியாது. உனக்கு தெரியாத இடத்துல ஒரு வேலையை வச்சிருக்கிறார். உனக்கு கனெக்ஷன்ஸ் தெரியாது, உனக்கு தெரியாத ஒரு கனெக்ஷன் ஆண்டவர் வைத்திருக்கிறார். என் வாழ்க்கையில் அப்படிதான். You know, people who came and did favor in my life. People who came, you know, I get so many messages in my WhatsApp. And you know, they are connections I have never seen. They are connections I have never spoken to. God knows. And I know one more thing. All the plans that God has for you is not to harm you, but to prosper you. All the plans that He is doing, you are in a training period. You don't know what is happening with you. You don't know what is happening around you. But my dear, let me tell you, in the aalathilirundhu, கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்கிறதே.
ஒருவேளை எனக்கு தெரியாது எங்கிருந்து வரும் எப்படி இருந்து வரும் எங்களுக்கு தெரியாது, ஆனா கர்த்தர் இல்லாத இடங்களில வழிகளையும் வாசல்களையும் கர்த்தர் நம்மளுக்கு திறக்கிறவராக இருக்கிறார். ஜெபிக்கும் போது ரொம்ப குறிப்பா அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் வேற மற்ற விதங்களிலும் ஆண்டவர் பேசுகிறது உண்டு. கனவு மூலமாக பேசுவார், இல்ல ஏதாவது ஒரு சொற்பனங்கள் மூலமாகவும் இல்ல தரிசனங்கள் மூலமாக ஆண்டவர் பேசுவார். யாரோடு கனவு மூலமாக ஆண்டவர் வேதத்துல பேசினது உங்களுக்கு தெரியும்? ஆண்டவர் வேதத்துல நிறைய பேரோடு கனவுகள் மூலமாக தரிசனங்கள் மூலமாக நிறைய விதத்துல ஆண்டவர் பேசிருக்கார். அதனால ஆண்டவர் அது மூலமாகவும் உங்களோடு பேசுவார். But be very careful who is bringing the dream. Even devil, even
even Satan can bring you dreams. So you have to have a discerning power. That is when the Holy Spirit will say, this is from me, this is from Satan. Okay? ஆனா கனவுகள் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. கனவுகள் ஆண்டவரிடத்துல இருந்து வருகிறதா இல்ல பிசாசு இடத்துல இருந்து வருகிறதா நன்று அறிந்து அதை ஜெபத்துல வைத்து அந்த கனவுகளை நீங்க பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. Prophets and men and women of God ஆண்டவர் தீர்க்க தரிசிகள் ஊடாகவும் தேவனுடைய தாசர்கள் மூலமாகவும் பேசுகிறதும் உண்டு. After January 21 days of fasting many people God spoke. இந்த 21 உபவாசம் ஜனவரி மாசம் நடந்த உபவாசத்துக்கு அப்புறம் நிறைய பேரோட ஆண்டவர் பேசியிருந்தார். I have also spoken to my prophets and I have multiplied visions. So there is a way God speaks. If you're looking for an answer, what shall I do? What shall I do? Either he will speak with you through the word of God, or he will speak to you through dreams and visions, or he will speak to you through one of the prophets, one of the man and women of God. ஒசியா 12:10 சொல்லுகிறது, ஆண்டவர் தீர்க்க தரிசிகளை ஊடாக ஜனங்களோடு பேசினார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அதனால தேவ மனுஷர்களோடு கூட உங்களுக்கு பாஸ்டர்ஸோடு கூட ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஆண்டவர் தன்னுடைய தேவ தூதர்கள் மூலமாகவும் உங்களோடு பேச முடியும். ஒரு உதாரணம் எனக்கு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். வேதத்துல அப்படிதான் நடந்திருக்கா? எங்க காபிரியல் என்னும் தேவதூதன் ஊடாக மரியாள் இடத்துல வந்து ஆண்டவர் மரியாள் கிட்ட பேசும்படிக்கு அனுப்பினார். ஆண்டவர் தேவதூதர்கள் மூலமாக நிறைய பேரை வேதத்துல ஆண்டவர் பேசியிருக்கிறார். எத்தனை பேர் தேவதூதர்களோடு பேச விரும்புறீங்க? உங்களுக்கு முதல்ல ஒரு ஆசை இருக்கணும், ஆண்டவரே எனக்கும் தேவதூதர்கள் மூலமாக பேசுங்க, என்னுடைய கண்களால் நான் தேவதூதர்களை பார்க்கணும்னு நீங்க சொல்லி ஆண்டவரே கேட்கும் போது ஆண்டவர் அந்த ஆசையை அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பார். ஆண்டவர் எங்களை சுற்றில இருக்கும் இயற்கை மூலமாகவும் கூட ஆண்டவர் எங்களோடு பேசுவார். When there is a flood in Noah's time, what did God speak? It shows the wrath of God, that he was very angry. That's why flood came. So God can speak through nature. அப்ப ஆண்டவர் இயற்கை மூலமாக எப்படி பேச முடியும்? வேதத்துல சொல்லி இருக்கிறது, நாங்க பாக்குறோம் ஆண்டவர் வந்து மேகங்கள் மூலமாக அந்த அக்னி ஸ்தம்பம் மூலமாக ஆண்டவர் பேசியிருக்காரு. அது மாத்திரம் கிடையாது, அந்த முட்செடி மூலம் எரிகிற முட்செடி மூலமாக மோசையோடு ஆண்டவர் பேசினார். எங்களுடைய காதால கேட்கிற கூடிய அளவுக்கு ஆண்டவர் தன்னுடைய சத்தத்தின் மூலமாக எங்களோடு பேசுவார். என்ன ஆண்டவர் பேசுவாரு? நீங்க என்னத்தை குறித்து ஆண்டவரிடத்துல கேட்கிறீங்களோ ஜெபிக்கிறீங்களோ அதை குறித்து ஆண்டவர் பேசுவார். ரெண்டாவது ஆண்டவர் என்ன பேசுவார்னா தன்னுடைய சித்தத்தை, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன அவருடைய சித்தம்னு ஆண்டவர் பேசுவார். உங்களுக்காக என்ன திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்றது ஆண்டவர் உங்களோட பேசுவார். அப்ப ஆண்டவர் உங்களோடு பேசணும்னா நீங்க ஆண்டவருடைய சத்தத்தை நீங்க கேட்கணும்னா மற்ற எல்லாரோட சத்தத்தையும் நீங்க வந்து முதலாவது நீங்க வந்து கட் பண்ணணும், அதை கேட்க கூடாது. Okay, now I'm going to speak to you. நான் உங்களோட பேச போறேன். Whether you did you understand what I spoke to you? நான் பேசுறது உங்களுக்கு புரியுதான்னு நீங்க மாத்திரம் எனக்கு சொல்லுங்க. Prayer answering God. The Bible says
நான் பேசினது ஏதா புரிஞ்சுச்சா? Did you hear anything? நான் பேசினது ஏதா புரிஞ்சுதா? Why? ஏன் கேட்கல? Why? ஏன் கேட்கல? Because there was too much noise outside. ஏன்னா என் சத்தம் உங்களால கேட்க முடியலன்னோ, என்னை சுத்தி வர சரியா நிறைய சத்தம் இருந்தபடினால. When God says I will speak, he will speak. He is not a liar. If we did not listen, there is a problem there or here. ஆண்டவர் பேசுறன்னு சொன்னா ஆண்டவர் நிச்சயமா பேசுவார். ஆனா ஆண்டவர் பேசி கேட்கலனா அப்ப எங்கயோ ஒரு பிரச்சனை இருக்கு. அங்க பிரச்சனை இல்ல, இங்க தான் பிரச்சனை இருக்கு. நம்ம கேட்கல. We did not hear properly. அப்ப we failed to hear the voice of God. நம்ம கேட்கல. நம்ம சத்த நமக்கு இருக்கிற சுத்தி இருக்கிற நல்ல ஜாலி சத்தத்துல ஆண்டவரோட சத்தம் கேட்கல. Because we are so entertained by the noise that we have around our life, we could not hear the voice of God. Our phones are so noisy, we could not hear the voice of Jesus. YouTube shorts sound la, I couldn't hear the voice of God. The sound of YouTube is so loud, we failed to hear the sound of God. The text message was coming in ting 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 ting, that I could not hear God's voice. The message of your phone, the text message, ungalaude phone la vara text message la sathathinala karthar pesra satham ungalaala kekka mudiyala. It's not only for children, it's for adults as well. Ding ding, Facebook alert, Instagram Instagram alert, WhatsApp alert, text message alert. You know, many times God wants to speak. You know, I have experienced this. I will kneel down to pray and the phone will be there. It will be silence, but grrr, grrr. One time, two time, I will neglect it. Grrr. Maybe it's an important message. What is it? You know, noises. Noises. What happens? We get disconnected with the Father. We get disconnected with the Spirit. God was ready to come and speak to you. But our world around us, the world we are living, YouTube music is so loud. YouTube music, fall fire, fall fire, fall fire. You did not hear anything from God. நிறைய தரத்துல நாங்க வந்து எங்களுடைய சத்தம் ஜாஸ்தியாக இருக்கிறனால கர்த்தர் பேசுகிற சத்தம் கேட்க முடியல. நிறைய தரத்துல நான் ஜெபிக்க போகும்போது அந்த மெசேஜ் வர்ற சத்தம், இல்லாட்டி சைலண்ட்ல போட்டிருந்தாலும் அந்த வைப்ரேஷன்ல வர்ற சத்தம், என்ன செய்யணும்னா நாங்கள் ஆண்டவர் பேசும்போது அது எங்களை டிஸ்டர்ப் பண்ணிரும், இல்ல டிஸ்ட்ராக்ட் பண்ணிரும். Every Fridays and Saturdays we have so much of friends sound that we can't hear God's voice. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நண்பர்களுடைய சத்தம் நிறைய ஆயிரும், நம்மளுக்கு ஆண்டோட சத்தம் கேட்க முடியாத மாதிரி ஆயிரும். Sometimes voice from inside, you are not holy, you are not good enough, God doesn't love you, there is no point. Negative thoughts, fear, jealousy, anger, all this inside, those noises, we cannot hear God's voice. நிறைய முறை தேவனுடைய சத்தம் ஏன் எங்களால கேட்க முடியல, எங்களுக்கு உள்ளேயே எங்களுடைய மனதினுடைய சத்தம் ஆழமாக கேட்கிறது, நீ சரியில்லை, நீ பரிசுத்தம் கிடையாது, நீ ஜெபிக்க அந்த குற்றப்படுத்துகிற சத்தம் நிறைய கேட்க ஆரம்பிக்கிறது. Exodus 19:12 says like this, put limit for the people and the cattle. Nobody, when I am talking with you, nobody should come near the mountain. If it was this age, God would have said, break all your phones and come to me, Moses. Don't bring your phone with you, Moses. You know, all these sounds, all these noises around us, we are going to silence it. We are going to shut down from everything. Only then you can hear. Yes, God is going to speak to you. Okay? God is going to speak to you. So all your YouTube shorts, silence. Okay, God, he says, don't bring anybody, anything. I want to speak to you. I have a serious business with you. ஆண்டவர் மோசையோடு கூட சொல்லுகிறார். 19:12 பார்க்குறோம், உன்னை சுற்றிலும் ஒரு எல்லையை நீ போடு, எதுவும் கிட்ட வர வேணாம், மிருகங்களோ மனுஷர்களோ யாரும் கிட்ட வர வேணாம்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால ஆண்டவர் எங்களோடு இடையப்படணும்னா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சுற்றி ஒரு எல்லையை வைக்கணும். எதுவுமே ஆண்டவர் பேசுகிற அந்த நேரத்தில் நெருங்க வர விடக்கூடாது. The Bible says, be
still and know that I am God. If we have loud voices, if we are so busy sometimes, we can't hear God's voice. You know, it is not like I will pray, now you have to speak to me, Lord. No, it doesn't work like that. You pray and you wait, He will speak. நாங்கள் ஜெபித்த உடனே அந்த செகண்டே ஆண்டவர் நம்மளுக்கு பேசணும்னு கிடையாது. ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, நாங்கள் அந்த இடத்துல அமைதலாக காத்திருக்கும் போது கர்த்தர் நாங்கள் காத்திருக்கும் போது பேசுவார். மறந்துட்டியா ஜனவரியில நீ என்னெல்லாம் நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ண, நீ என்னெல்லாம் எனக்கு ப்ராமிஸ் பண்ண மறந்துட்டியா? நம்ம ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் மறந்துட்டியா? யூ நோ, இட் இஸ் நாட் ஒன்லி இன் சர்ச், இன் யுவர் ரூம்ஸ், வைல் யுவர் டிரைவிங், இன் யுவர் பிரேக் டைம்ஸ், வென் யூஆர் சிட்டிங் அலோன் ஆன் யுவர் சோஃபா வித் அ கப் ஆஃப் காஃபி, ஹீ வில் ஸ்டார்ட் ஸ்பீக்கிங் டு யூ. ஸோ யூ ஷுட் பி வெரி அட்டென்டிவ் and careful and alert to listen to God's voice. Hallelujah. நாங்க ஆண்டவர் பேசணும்னா நாங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்டவருடைய சத்தத்துக்கு காத்திருக்கணும், அமைதலா காத்திருக்கணும். ஆண்டவர் எப்ப வேணாலும் பேசுவார். நீங்க டீ குடிக்க போகும்போது, சோஃபால உட்கார்ந்து இருக்கும் போது, இல்ல நீங்க அமைதியா இருக்கும் போது, எந்த வேளையும் கர்த்தர் பேசுவார். ஆனா அதற்கு நீங்க தயாராக நீங்க காத்திருக்கணும். God will give you strategy. If God speaks about certain things, He will also give you strategies how to do it, when to do it, with who to do it, who to avoid. He will tell every ways. Do in God's way. ஆண்டவர் ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பேசினா, ஆண்டவர் அந்த காரியம் அது எப்படி செய்யணும், யாரோடு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதற்கான எல்லா காரியங்களையும் ஆண்டவர் தெளிவாக உங்களோட பேசுவார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு போய் வர்ஷிப் லீட் பண்ணுங்க அப்படின்னு. Even for leading worship, ask. Even for leading a prayer, ask. How many of you ask when you pray? Have you seen a vending machine? அப்ப நிறைய தர பெண்ணிக் வர்ஷிப்ல கூடிய வர்ஷிப் பண்ணும்போது ஆண்டவர்ட்ட கேட்டிருப்பாங்க, என்ன பாட்டு நான் பாடட்டும், இப்ப என்ன எப்படி வர்ஷிப் நான் லீட் பண்றோம், அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அதனால நாங்க எல்லா காரியத்துக்கும் ஆண்டவர்ட்ட போய் கேட்கணும், நான் என்ன செய்வது, எப்படி செய்வது. Oh prayer, I know all prayer, I know how to lead prayer. Yeah, you know how to lead prayer, but ask God what prayer points He wants you to lead. Maybe somebody needs that prayer today, because that prayer is urgent prayer for somebody. You don't know, ask. ஜப நடத்துவதா? எனக்கு தான் ஜப நடத்த தெரியுன்னு, நல்லா நான் ஜப நடத்துவேன், அப்படி கிடையாது. ஆண்டவர் உங்களை ஜப நடத்த சொல்றாருன்னா, ஆண்டவரே நான் என்ன ஜப நடத்துவது, என்ன ஜப ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இன்னைக்கு நான் சொல்றது. ஏன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு ஜப குறிப்பு இன்னைக்கு தேவையா இருக்கும். அதனால ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும், நான் என்ன செய்யணும், என்ன இருக்க எடுக்கணும். இப்போ நிறைய பேர் அந்த வெண்டிங் மிஷின் பார்த்துருக்கீங்களா, அதுக்குள்ளே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்கும், சாக்லேட்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. Lord, I want Pepsi, ding, Pepsi. I want Skittles, ding, Skittles. I want crisp packet, ding. That is how we are praying. எனக்கு இது வேணும், ding, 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 ding. Go and put button. We are going to God's throne and we press button, ding, ding, ding. That is how our prayer is. அப்ப நிறைய தடவை நாங்க அந்த வெண்டிங் மிஷின்ல போய் அந்த சாஃப்ட் ட்ரிங்க், சாக்லேட் கிரிப்ஸ் வாங்குற மாதிரி, எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும்னு நாங்க போயிட்டு ஒரு ஒரு காரியம் எங்களுக்கு என்ன வேணும் அதை தான் நாங்க ஆண்டவர்ட்ட கேட்டுட்டு இருக்கோம். One time, for God's sake, one time, ask God, what do you want me to pray today? You know what? Then I asked God, what do you want? You know, I have never prayed like that prayer points. God gave such amazing prayer points that was in His heart.
use God as a vending machine. Ding, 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 ding. No. Ask God, how do I pray? Today is Monday morning. What do you want me to pray, Lord? How do you want me to pray, Lord? The Bible says, you call upon Him and He will answer you. He will speak to you. Hallelujah! Hallelujah! அவருடைய speak, not only speak, he will give strategies. See, Moses asked, I want to speak to you, what shall I do? What did he say? Limit people, cut your circle to as small as possible. Hallelujah! Can I hear some hallelujah? You know, we will have a big crowd, but you know, sometimes in the crowd it's very hard to hear encouraging words, very hard to hear faith-filled words, very hard to hear comforting words. Yeah? The Bible says, limit the people around. Limit the cattle. Nobody should come near the mountain. No disturbance, no noise. Then the Bible says, when Moses spoke, and God answered. Hallelujah. He's not a cheap person to talk to him anyhow and he will speak. No. Give that reverence. Wait. Wait for him. Do you wait for the queen or the queen waits for you? Huh? Even in the wedding. You know, when we had William's wedding, Prince Harry's wedding, who was waiting? Prince Williams, Kate, all of them were waiting for who? For the queen to come. So who will you wait for? For the king to come. Hallelujah! You wait for the king. The king will not wait for you. Wait. The way he will speak, your mind will blow. You know, I have finished my message. I just want Potter's Palace Ministries, all young and old, all to go through this sweet experience with Jesus. If he had, ni koopidum bodhala sabaila vararla, when you call, he comes with his presence in the church. Choose 5-6 songs, do worship in your house. Will he not come? Cholunga, varumara varamattara? சர்ச்சில் ஆராதிக்கும் போது வந்தாரா இல்லையா? வீட்டில் வருவாரா வரமாட்டாரா? ஒரு ரூமுக்கு வந்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? How beautiful if he comes into your room, isn't it? When was the last time you spoke to God? Like this, like the way I am telling. Like the way I am telling. You know, there are many people who say, sister, come to my house, come to my house. Do I go? Maybe they would have called you as well. Come to my house one day, have coffee. Do you go? No. But when somebody prepares the house, when somebody gives you 100 times call, are you coming? Are you coming? Please come. You know, children, they call like that. Please come, please come, please come. 100 times. Mom will be saying, hey, shut up. You know what happened? They prepare dinner for you. They arrange the house for you. Now they are ready to receive. Do you go or not? Unga orthunga veeta aayathapaduthi aa vaanga enga veettukku tea ki neenga povingala po maato ana orthar thana aayathapaduthi iniki enga veettukku vande aagalam na ungalukaga special ah ready panirken 10 thara call panni varingala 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 nu ketta povingala po maatingala yes
That is how the King of Kings is. You have to wait. You have to invite. You have to desire. You have to focus. You have to make time. Make time. You have to shut all the other noises. He will come. The Bible says in Revelation 3:20, all of last verse. எடுங்க பாப்போம். வெளிப்படுத்தல் புத்தகம் 3:20 வாசிப்போம். Shall we all take that verse together and let's read together. Here I am. I stand at the door and here I am. I stand at the door and நிறைய பேர் வீட்டில் அவர் தட்டிக்கிட்டே இருக்கிறார், நம்மளுக்கு கேட்கல, காலிங் பெல்லாம் அழுத்தி பார்த்துட்டார், கேட்கல. Many people's home, he's been knocking for a long time. We couldn't hear music going inside, friends inside. Calling bell. He pressed the calling bell. We were very busy. Let's all read together. Ella seyndu vaasippoma velippadathal 3:20. Here I am. I stand at the door and knock. He will not come until you open it. Anga vaasalgalai thurakkira varaikkum kartar ulla varamattar. If anyone hears my voice and opens the door, I will come in and eat with him and be with him. Hallelujah. Neenga koopidama varave mattar. Na church ku pone avar varvara varamattar. I went to church. Will he come to my house? No, he will not come to your house. Sorry. You have to answer when he knocks at your door. You have to be alert, sensitive. Some people I have seen full of headphones, listening Christian songs. When is God speaking? Can you hear? And the kaadla kalapotruka and the speaker kalatti vechittu ask. Some people, we put Bluetooth, full. No, you cannot hear God's voice. You will only hear the singer's voice. Okay, shall we all, did you all understand? My dear people of God, God will say, consecrate yourself. God will say, meet me here in your bedroom. Meet him there. He will tell meet me before your work starts at 10 o'clock. Meet him. No, I want to have my breakfast. No. Skip breakfast. Go and meet him. God is ready to speak to you. I don't know what, but he is ready to speak to you. ஆண்டவர் உங்களோடு பேச தயாரா இருக்கார். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மாத்திரம் நீங்க செய்ய தயாராக இருங்க. Shall we all stand to our feet? எல்லோருமாக எழும்பி நிற்போம்.